வாழ்க்கையில மனுஷனுக்கு கஷ்டம் வரலாம். ஆனா கஷ்டமே வாழ்க்கையா இருக்கக்கூடாது. அப்படிதான் நம்ம வாழ்க்கை. இந்த வாழ்க்கைய நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணி வருது? யார்ட்ட போனாலும் எதையாவது ஒரு சொல்றாய்ங்க, ஏதாவது ஒண்ணு பண்றாய்ங்க, கொஞ்ச நாள் இருக்காய்ங்க, அப்புறம் விட்டு போயிடுறாய்ங்க. அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு ஜீவன் வந்து எனக்காக கை குடுத்துச்சு. "நீ என்கிட்ட வா. எப்பனாலும் வா. உனக்கு நான் ஃபுல் ஹாப்பினஸ் தரேன்" அப்படின்னு. அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? சோறு. ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சு உழைச்சி சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே. சோறு அப்படின்றது வந்து அந்த சோறுன்ற வார்த்தை இருக்கே, அது வந்து ஒரு தெய்வீகமான ஒரு வார்த்தை. ஒருத்தி பாட்டு கேட்டுட்டு இருப்பான், என் உசுரை வாங்கிட்டு உங்களாக எடுக்க விடாம. அந்த வார்த்தையை வந்து நம்ம கேட்டா வந்து பத்தாது, அதை அனுபவிக்கணும். ஸோ அனுபவிக்கணும் என்ன பண்ணணும்? சோறு செஞ்சு சாப்பிடணும். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் வந்து எனக்கு இந்த சோறு அப்படின்றத கொடுக்குற ஹாப்பினஸை விட ஒரு வார்த்தை சொன்னால் எனக்கு ஃபுல் ஹாப்பினஸாக இருக்கும். என்ன வார்த்தைன்னு கேட்டிங்கன்னா பிரியாணி. ஸோ வந்து நீங்கள் பிரியாணியை வந்து ஹோட்டலில் சாப்பிட்ருப்பீங்க, உங்கள் வீட்டில் சாப்பிட்ருப்பீங்க, பக்கத்து வீட்டில் சாப்பிட்ருப்பீங்க, எதிர்த்த வீட்டில் சாப்பிட்ருப்பீங்க, மேல் வீட்டில் சாப்பிட்ருப்பீங்க, கீழ் வீட்டில் சாப்பிட்ருப்பீங்க, எல்லா வீட்லேயும் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் கானஸ்ரீ வீட்டு ரெசிபி வந்து எப்படி இருக்கும், எப்படி அந்த பிரியாணி வந்து செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரே மாதிரியே தான் இருக்கும், ஒன்றும் வந்து டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது. பட் இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு அதை ஒரு அன்போட, ஒரு லவ்வோட ஒரு பிரியாணியை எப்படி ரசித்து சாப்பிட்லாம் அப்படின்றத உங்க கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து வாழ்க்கை பூரா எனக்கு வந்து பணம் காசு எதுவுமே வேணாம், எனக்கு பிரியாணி மட்டும் வாங்கி கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனை நான் தங்கமாக வச்சு பார்த்துப்பேன். ஸோ பார்த்தீங்கன்னா பிரியாணியில் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் பிரியாணி இருக்குது. மஷ்ரூம் பிரியாணி, அந்த சைடில் நான் போகக்கூடாது, அது வந்து இந்த வெஜ் சைடில் இருக்கிறது வந்து பிரியாணியே கிடையாது, நான்வெஜ் சைடு வரும். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, ப்ரான் பிரியாணி, கிராப் பிரியாணி, எல்லா அளவு பிரியாணியும் இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து இவ்வளவும் வாங்கி தரத்துக்கு வசதி இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அந்த பிரியாணின்னு சொன்னாலே ஒரு மாதிரி அந்த லவ் வந்தால் ஒரு லவ் சாங் ஓடும்ல மண்டக்குள்ளே, இளையராஜா சாங், அந்த மாதிரி பிரியாணின்னா எனக்கு ஒரு பாட்டு ஓடுது, எப்போவுமே ஓடுது. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி என்னென்னு தெரியல, நான் வந்து ரொம்ப சோகமாக இருந்தேன். எனக்கு காலையில் எழுந்திரிச்சு அதில் இந்த பிரியாணி இன்றைக்கி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஒரு ஃபயர் வந்துருச்சு. ஸோ அந்த ஃபயரை வந்து அப்படியே சாந்தப்படுத்தாமல் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ரெசிபி சொல்லி, இதுக்கப்புறம் வர இளைய தலைமுறைகள் வந்து என் ரெசிபியை பார்த்து சாப்பிட்டு சந்தோஷப்படணுன்ற ஒரு நல்ல மனசுக்காக உங்களுக்காக இன்றைக்கி நான் சமைச்சு காட்ட போகிறேன். வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண டிஷ் கிடையாது, அது வந்து ஒரு தெய்வீகமான டிஷ். அந்த டிஷ்ஷுக்கு வந்து எதுவுமே தடங்களாக இருக்கக்கூடாது, நம்ம மண்டை, நம்ம ட்ரெஸ்ஸு எதுவுமே. ஸோ அதனால் வந்துட்டு என்ன பண்ணோம்னா, மண்டையை வந்து டைட்டாக வந்து கட்டிக்கணும். சிறிதளவு நம்ம வந்து எப்படின்னு மிஸ் பண்ணாலும் ஃபுல்லும் டேமேஜ் ஆனாலும் என்னென்ன சொல்கிறோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. நம்மளை வந்து இந்த மிஷின்லேருந்து தடுக்கிறதுக்கு நிறைய தடங்கல்கள் வரும். அதை நினச்சி நம்ம மிஷினை வந்து ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. ஏன்னா எவ்வளோ தடங்கள் வந்தாலும் நமக்கு தேவை பிரியாணி. இவ்வளோ கஷ்டப்பட்ட பிரியாணி நீங்கள் சாப்பிடணுமான்னு கேட்டிங்கன்னா எஸ், எனக்கு பிரியாணி வேணும். வெங்காயத்துக்கு யார் வெங்காயம்னு பேர் வச்சு, எனக்கெல்லாம் இதுக்கு பேர் வைக்கணும்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் பேர் வைப்போம்? இன்னும் யார் ரொம்ப அழுக்கு வைப்பா? எங்கள் மேக்ஸ் மிஸ். அதனால் வந்து மிஸ் நேம் சொல்ல முடியாது, சொன்னால் மாட்டிக்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி ஆயாச்சு. தக்காளி, மேக்ஸ் மிஸ்ஸு, புதினா இலை, கொத்தமல்லி, இந்த பேர் வந்து கருவேப்பிலை, இது வந்து சும்மாச்சுக்கும். அப்புறம் 2 ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் வந்து நான் சுத்தமாக காரமே சாப்பிட மாட்டேன், எங்கள் அம்மாவும் தங்கச்சி தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் மட்டும் ஒரு மீடியமான காரத்துக்காக என்கிட்ட வந்து என்ன வேணாலும் கேளுங்க, அளவு மட்டும் கேட்காதீங்க, இது எவ்வளோ, இது எதுக்கு எடுத்துருக்கீங்க அப்படின்னா. நான் வந்து இப்படி கை போக்கலாம் அப்படி தான் போடுவேன். ஸோ நான் என்ன எடுத்திருக்கேன்னு சொல்கிறேன். நான் வந்து ஒரே ஒரு தக்காளி, 3 வெங்காயம், அப்புறம் இதெல்லாம் அளவெல்லாம் எனக்கு தெரியாது, சும்மா இஷ்டத்துக்கு பிச்சு போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் தயிர், உங்கள் வீட்டில் வந்து லெமன் இருக்குன்னா தாராளமாக லெமன் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா தயிர். அண்ட் வந்து நம்ம சிக்கன் அக்கா வந்து குளிச்சு ரெடியாக இருக்காங்க. ஸோ இந்த சிக்கன் எனக்கு இதுவும் அளவு தெரியாது,
எனக்கு வந்து நான் வந்து சிக்கன் 65 செய்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் அம்மா வந்து சிக்கன் 65க்காக சின்ன சின்ன பீஸ் அண்ட் வந்து பிரியாணிக்காக கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ எனக்கு இது அளவுலாம் தெரியாது. அண்ட் வந்து இப்போ சிக்கன் 65க்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எனக்கு இதுக்கு வந்து அந்த அது பேர் என்ன பொடிலாம் எனக்கு தெரியாது. ஸோ அதுக்காக வந்து நாங்கள் எப்பவுமே வந்து இந்த கறிக்கடையில் விற்பாங்க தனியாக வந்து சிக்கன் 65 பவுடர்னு. ஸோ இதை மிக்ஸ் பண்ணி இந்த சிக்கன் 65க்கு அண்ட் இது வந்து பிரியாணிக்கு ஸோ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் வந்து சிக்கன் 65 எப்படி செய்யணும்னு தெரியும். பட் நான் எப்படி செய்கிறேன் அப்படின்ட்டு ஜஸ்ட்டு சொல்கிறேன். நாங்கள் இதில் எதுவுமே மிக்ஸ் பண்ண மாட்டோம். லைக் வந்து இந்த சிக்கன் அப்படியே இருக்கும், இந்த பவுட்ரு. ஸோ இதோட கொஞ்சோண்டு தயிர் மட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு 30 மினிட்ஸ் அப்படி நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடும். ஸோ இது பவுட்ரு வந்து இப்படி தான் இருக்கும். எனக்கு இந்த ஆச்சி சக்தி மசாலா அதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்காது. அந்த ஸ்மெல் அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் இது எனக்கு எவ்வளோ கறின்னு தெரியாது. நான் வந்து ஒரு பேக்கெட் ஃபுல்லாமே போடுறேன். நல்லா போட்டுட்டு தயிர் வந்து ஒரு 1.5 ஸ்பூன், ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு திக்காக நம்ம பசிச்சு வச்சுக்கணும். தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. இருந்தால் தான் வந்து அந்த ஃபுல்லாக அதோட அந்த சாயம்லாம் வந்து ஒட்டும். அந்த டேஸ்ட் வந்து ஒட்டும். ஸோ இதை வந்து இப்படி ஓரமாக வச்சுக்கலாம். அண்ட் வந்துட்டு இது பிரியாணிக்கு வந்து இதில் வந்து சில பேர் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஊற வைப்பாங்க. ஸோ நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். ஸோ அதனால் இதையும் ஒரு ஓரமாக வச்சு நம்ம வந்து பிரியாணி ரெசிபியை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பிரியாணி பார்த்தீங்கன்னா பிரியாணிக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. சில பேர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா குக்கரில் செய்வாங்க பிரியாணி. எனக்கு அப்போ குக்கரில் செஞ்சால் பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு வந்து அந்த தம் போட்டு அந்த ஸ்மெல் வந்து அப்படியே தெரு ஃபுல்லாக பரவ விட்டு அப்படி சாப்பிட்டு தான் எனக்கு பிடிக்கும். நம்ம இப்போ தம் பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ தம் பிரியாணிக்கு வந்து ஒரு பெரிய பாத்திரம் நமக்கு தேவை. அந்த பாத்திரத்தை நான் தேடிட்டு வரேன். நான் வந்து இந்த பாத்திரத்தை தான் நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம். தண்ணிலாம் வரவங்களுக்கு. ஸோ அதனால் ஸ்டார்ட் பண்ணலாம் பிரியாணிக்கு. ஸோ வந்து நான் சொன்ன மாதிரி என்கிட்ட என்ன டவுட் வேணாலும் கேளுங்க. தயவு செஞ்சு அளவு மட்டும் கேட்டாதீங்க. அந்த ஆல்ரெடி அதில் இருக்கிற தண்ணி வந்து அந்த சூட்டில் வந்து இதாகட்டும். ஸோ காஞ்சக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபுல்லாக வந்து காஞ்சிருச்சு. நம்ம சில பேர் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாக நெய்யிலேயே சாப்பிட்பாங்க. கம்பெனி கட்டுப்படி ஆகாது. அதனால் இதில் வந்து ஒரு கலப்படம் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு நெய், ரெசிபின்ட்டு அளவு மட்டும் கேட்டாதீங்க. கொஞ்சோண்டு நெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு நம்ம அந்த தோசைக்கெலாம் ஊற்றுவோம்ல, அந்த எண்ணெய் பேரும் எனக்கு தெரியாது. இது வந்து ஃபார்ச்சூன் ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில். ஸோ அது கொஞ்சம் என்ன தெரிகிறது. நல்லா சுட்டுருச்சு. இதுக்கப்புறமேட்டு வந்து இதுக்கு தேவையான பட்டை இலை அதெல்லாம் போடுவோம்ல. ஸோ அது இவ ஒருத்தி என் உசுரை வாங்குறதுக்குன்னே ஒரு வாய்ப்பு பார்த்தாலும் எனக்கு இது வந்து இன்னும் நிறையா போடக்கூடாது. நிறையா போட்டோன்னா ஒன்று தண்ணியை திறந்து விடு, இல்லைன்னா என் மானத்தை வாங்கு, என் உசுரை வாங்கு. இதில் வந்து நிறையா போடணும். நாக்கெலாம் எரிய ஆரம்பித்தோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே ஒரு இலை, அப்புறமேட்டு கொஞ்சோண்டு சோம்பு, அப்புறம் கசகசா, அதெல்லாம் அந்த கசகசாவா அது பொரிஞ்ச உடனே நம்ம வெட்டி வச்சிருந்த வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌனில் வரணும். ஸோ கோல்டன் ப்ரௌனில் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான நிகழ்வு ஒன்று நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன். சரி ஓகே, அரிசி வந்து ஊற வைக்கணும். பிரியாணிக்கு வந்து ஆக்சுவலாக அரிசி வந்து எவ்வளோ நம்ம சமைக்க போகிறோமோ அதை வந்து எடுத்து ஊற வைக்கணும். சரி நம்ம வந்து செஞ்சிட்ருக்கிறதுக்குள்ளே அது ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். ஸோ அதனால் வந்து சரி ஓகே ஊற வைக்கலையே, சரி ஊற வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எங்கள் வீட்டில் அரிசி இல்லை. அதனால் அம்மாட்ட சொல்லியிருக்கேன், அம்மா வந்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பிரியாணி செய்யணும். ஸோ அதனால் வந்து அதை அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன், அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். வந்தோடனே நம்ம பிரியாணி ஸ்டார்ட் பண்ணலாம். பாய். ஸோ ஓகே கொண்டு வந்துட்டாங்க. அண்ட் வந்து இப்போ நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த ரா ஸ்மெல்லாம் வந்து போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறந்துட்டேன் என்ன பண்ணணும், மசாலா ஆட் பண்ணோம். ஸோ மசாலாவுக்கு வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா சில்லி பவுடர். ஸோ சில்லி பவுடர் வந்து நான் சொன்ன மாதிரி எனக்கு அளவெல்லாம் தெரியாது, சும்மா ஒரு ரேண்டமாக. இது வந்து கரம் மசாலா. ஸோ கரம் மசாலா அது கொஞ்சம்
வேறு எந்த பவுடருமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. பிரியாணி மசாலா அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ நம்ம கரம் மசாலா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிவிட்டு சிக்கனாக்கா வந்து உள்ளே இறக்க போகிறோம். பார்த்தீங்களா? ஸோ இப்படி தான் ஃபுல்லாக அந்த மசாலெல்லாம் எல்லாத்துக்கும் அப்ளை ஆனதுக்கப்புறம் ஒரு 1 மினிட்க்கு அப்புறமேட்டு வந்து நம்ம அடுத்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா அந்த மசாலா வந்து ஃபுல்லாக அந்த சிக்கனில் வந்து இறங்கணும். ஸோ அது இறங்கினக்கப்புறமேட்டு நம்ம அடுத்த வேலையெல்லாம் பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து தயிர் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து தயிர் எடுத்துருக்கோம். ஸோ தயிர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கழுவி. ஸோ அதனால் வந்து அந்த அரிசியை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். தண்ணியே இல்லாமல் நம்ம வெறும் அரிசி மட்டும். தனியாக vlog எடுத்துகிட்டு இருக்கனால உங்களுக்கு காட்ட முடியல. ஸோ அதனால் நான் அப்படியே தனித்தனியாகவே எடுத்து காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ரைஸோட அந்த மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி இது பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துடலாம். எனக்கு வந்து சுத்தமாக அளவு என்னன்னே தெரியல. நான் என்ன அளவில் போட்டேன், எனக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படின்னு நான் தெரியவே இல்லை சுத்தமாக. ஸோ அதனால் வந்துட்டு நான் அது குட்டாம்பூக்கில் தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி தான் இதில் ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஃபுல்லாக கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்து இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் மட்டும் வந்து திறந்து கிண்டிக்கோங்க. அண்ட் லாஸ்ட்டாக எந்த தண்ணியுமே இல்லாமல் ஃபுல்லாக சுண்டுனக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் எப்படி தம் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக எங்கள் அப்பாவோட கைலி. ஆக்சுவலாக இதை ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா ஈரமாக்கிட்டு நல்லா புழிஞ்சிட்டு ஸோ ஃபுல்லாக மூடி எந்த ஒரு கேப்பும் போகாத மாதிரி ஒரு வெயிட்காக ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் தம்மு. ஸோ இதை வந்து ஃபுல்லாக ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். ஸோ ஸோ உங்களுக்கே இதோட இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதோட கலரை பாருங்கள், அதோட சிக்கனோட வெந்த விதம். வாவ்! எப்படி இருக்கு இது? அந்த கைடு அது ஆக்சுவலாக வந்து எங்கள் அத்தை கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் தான் நம்ம செஞ்சது. எப்படி இருக்கு? ஏதாவது சொல்லு எப்படி இருக்குன்னு. சூப்பர். அவ்வளோதானா? சூப்பர். சூப்பர். மயிறு சூப்பர். நான் எப்படி சமைச்சிருக்கேன்? உப்பு கம்மி. சரி, தேங்க்ஸ். எங்கிட்டலாம் வந்து கடவுள் கடைசி ஆசை என்ன உனக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரியாணி சாப்பிட்டு செத்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டேன். உனக்கு என்ன கடைசி ஆசை? சாவறதுக்கு முன்னாடி பிரியாணி சாப்பிட்டு சாகணும்னு சாவடிச்சுட்டு பிரியாணி சாப்பிடணும் எனக்கு ஆசை. அப்புறம் உனக்கு யார் இவ்வளோ ருசியான பிரியாணிலாம் செஞ்சு போடுவான்? சொர்க்கத்துல இருந்து அனுப்பிடுமா ரெசிபி? சத்துருவ மொக்க போடுறேன். உங்களுக்கு ஒரு வாய் தரேன். நல்லா இருக்கா? உங்களுக்கு உப்பு கம்மியாக இருக்கா? சரி, ஓகே.